வணக்கம். கவிதையின் தலைப்பு கண்களை திறந்த காட்சி. நெருப்பும் நீரும் தம் இருப்பை ஆக்ரோஷமாக நினைவுபடுத்தியபடி உள்ளன எரிமலைகளில், பெருமழைகளில், உலகின் எல்லா மூலைகளிலும். மழையின் பல முகங்களோடு இன்று புதிதாய் இணைந்துள்ளது இந்த மேக வெடிப்பு. முதல் துளி முதல் கடைசி துளி வரை கொண்டாடப்படுகிறது மழை அதன் பழைய வடிவங்களில். தரணியின் தாகம் தீர்க்க அது பெய்வதால். இன்று இப்புதிய வடிவில் தண்ணீரின் தாகம் தீர இம்மழை பெய்கிறதோ? மாறி மாறி அறிவிக்கப்படும் மழை பொழிவின் கணக்குகளில் இயற்கையின் கணக்கு என்னவென தெரியவில்லை. தீரா தண்ணீரின் தாகம் தீரும் நாள் எதுவென யாராலும் சொல்ல முடியவில்லை. மாதுளையின் செம்முத்துக்களை சரியாது அடுக்கத் தெரிந்த இயற்கைக்கு சரியான கணக்கு ஒன்று இருக்கும் இம்மழையிலும். இன்று 5ஆம் நாள். தாகம் தீர்ந்த மகிழ்ச்சி மேகங்களின் முகத்தில் தெரிகிறது. கிழிந்த வானை தைக்கத் தொடங்குகிறது இயற்கை. தனித்தீவாய் மாறிய தன் அடுக்குமாடி குடியிருப்பின் ஜன்னல் வழியே பார்க்கிறான் அவன். நிலங்கள் நீரை பயிர் செய்து கொண்டிருந்தன. தூரத்து வயல்வெளிகளில் மொத்த நகரமும் நீர் நிரம்பி நிசப்தம் வழியும் பாத்திரமாய் மாறியிருந்தது. மூழ்கிக் கொண்டிருந்தன பல வீடுகள். மூழ்கிய குடிசைகளில் வாழ்வு. கண்ணெதிரே கரைந்து கொண்டிருந்தது வாழ்க்கை மழை வெள்ளத்தில். தன் இருப்பிடங்களை தம் குடியிருப்பாய் மாற்றியோரை கோபித்துக் கொள்கிறது வெள்ளம். வெள்ளம் தம்மை நதிகளாய் மாற்றிட மகிழ்ச்சியில் தரிகெட்டு ஓடின நகரின் சாக்கடைகள், நகரின் சாலைகளே. மூட்டை முடிச்சுக்களுடன் இடுப்பளவு நீரில் ஊர்ந்தவர்களின் நடையில் தெரிந்தது தம் வீட்டில் வாழ்வை தொலைத்துச் செல்லும் சோகம். யார் வீட்டு நாய்க்குட்டியோ வெள்ளத்தில் உயிருக்கு போராடியதை தன் தோளின் மேல் தூக்கி வைத்து நடந்தான் அந்த கூட்டத்தில் ஒருவன். பொங்கிய சோகத்திலும் எதுவும் நடவாதது போல் மழை போல் பொழியும் மனித நேயத்தின் நீட்சியாய். இன்னும் கான்கிரீட் முலாம் பூசிக்கொள்ளா நிலத்தில் மரம் ஒன்றில் பறவையின் கூடு. தாய்ப்பறவையின் அணைப்பில் 3-4 குஞ்சுகள். மேகம் வெடித்த நாளிலிருந்து இரை தேடச் செல்லா தாய்ப்பறவை. தொடர் மழையின் ஈரத்தால் வறந்திருந்தது அதன் குரல். கடந்த 5 நாட்களாய் அவன் காணும் காட்சி இது. ஜன்னலுக்கு மிக அருகில். குஞ்சுகள் தம் பசியை தாயிடம் எப்படி சொல்லும்? குழந்தையின் பசி உணர்ந்த தாய்க்கு பால் சுரப்பதைப் போல் தாய்ப்பறவைக்கும் ஏதாவது சுரக்குமா? சிறு தட்டு ஒன்றில் கைப்பிடி அரிசியிட்டு ஜன்னலின் விளிம்பில் வைத்து பறவை பார்க்கட்டும் எனக் கனைத்து அவ்விடத்தை விட்டு அகன்றான். அன்பு தானாய் பாயட்டும் ஏங்கும் உள்ளம் நோக்கி என சொல்லித் தருகிறது பள்ளம் நோக்கி பாயும் வெள்ளம். அகப்பட்டதையெல்லாம் கடலுக்கு அடித்துச் செல்லும் வெள்ளம். மனித நேயத்தின் மேல் கனமாய் பரவி கிடக்கும் தூசி படலத்தைத்தான் கழுவிச் செல்கிறது. அதை அடித்துச் செல்வதில்லை ஒருபோதும். பெய்யும் ஒவ்வொரு பெருமழையிலும் நிலத்தின் வறண்ட பள்ளங்களை நிரப்பும் வெள்ளம் மனதின் வறண்ட பள்ளங்களையும் நிரப்பி வடிகிறது சில நேரங்களில். சத்தமின்றி ஜன்னல் அருகில் வந்து கொத்திக் கொண்டிருந்தது அரிசியை தாய்ப்பறவை. பார்த்த காட்சிகளில் தன் கண்களை திறந்ததை மீண்டும் பார்த்தான். நாய்க்குட்டி அமர்ந்திருந்தது அவனது தோழி. நனன்றியை காட்ட வாலை ஆட்டியபடி.